அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர் சென்னையில் பல்வேறு விதமான பணிகளுக்கான வேலைவாய்ப்பு விண்ணப்பம் கோரும் அறிவிப்பு அறிவித்திருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சென்னை 4 மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்ற அட்ரஸ்க்கு அப்ளிகேஷன் வித் நெசசரி டாக்குமெண்ட்ஸோடு 23/3/2023 லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணணும். நேர்லையோ இல்லை சப்மிட் பண்ணலாம். சரிங்களா? என்னென்ன போஸ்டிங்ஸ்னு சொல்லிட்டு டீட்டெயில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இளநிலை உதவியாளர் 2 பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான மாத ஊதியம் 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் இருக்கும். யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 10th முடித்த கேண்டிடேட்ஸ் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் கண்டிப்பாக. சரிங்களா? இல்லை அதற்கான ஈக்குவலண்ட்டான கோர்ஸ் முடிச்சிருக்கணும். சரிங்களா? அதை 10th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, அடுத்தது தமிழ் புலவர் ஒரு போஸ்டிங்ஸ். இதற்கும் சேம் சேலரி பே தான். 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இதற்கான கல்வி தகுதி இந்த போஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ரெகனைஸ்டு இன்ஸ்டியூட்டில் காலேஜஸில் பி லிட்ரேச்சர் தமிழில் பி லிட்ரேச்சர் முடிச்சிருக்கணும், அல்லது பிஏ அல்லது எம்ஏ முடிச்சிருக்கணும். மாஸ்டர் இன் லிட்ரேச்சரில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரியான கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி திருமுறைகள் ஒப்புவித்தலில் திறன் பெற்றக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, தவில் இந்த தவில் போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. இதற்கும் உங்களுக்கு சேலரி 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்தது இசைக்கருவிகள் வாசிப்பதில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். மினிமம் உங்களுக்கு 3 இயர்ஸ் பயிற்சி பெற்றுக்கணும். தமிழ் வாசிக்கிறதுலையும் கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்துலேயோ இல்லை அங்கீகரிக்கப்பட்ட கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ஸில் நீங்கள் முடிச்சிருக்கணும். சரிங்களா? 3 இயர்ஸ் பயிற்சி பெற்றுக்கணும். தமிழ் பள்ளியில் 3 இயர்ஸ் படிச்சிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் வச்சுருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து இருக்கக்கூடிய போஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ளம்பர். இதில் ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சேலரி பே மேட்ரிக்ஸில் 19 இருக்கக்கூடிய 18,000லேருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் தான் இந்த வேக்கன்சி. இதில் யாரெலாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ப்ளம்பிங் இருக்கு இல்லையா, ப்ளம்பிங்லேயும் ப்ளம்பிங் டெக்னாலஜிலேயும் சர்டிஃபிகேட் ஐடிஐ கோர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ட்ரேட் முடிச்சிருக்கணும். ப்ளம்பிங் டெக்னாலஜியில் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ப்ளம்பிங் இது ரிலேட்டட் ஒர்க்ஸில் மினிமம் 2 இயர்ஸ் இல்லை 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ரைட், அடுத்தது என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, வேத பாராயணர். வேத பாராயணம் பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. இதற்கான பே மேட்ரிக்ஸ் 16 இருக்குது. அதாவது மினிமம் 15,700 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் இருக்கக்கூடிய போஸ்டிங் இந்த வேக்கன்சி. இதற்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத படிக்க தெரிந்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் அதே மாதிரி ஏதாவது ஒரு சமய நிறுவனங்கள் இல்லைனா அரசு நிறுவனத்தில் 3 இயர்ஸ் படிச்சிருக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேத பாடசாலையில் படிச்சிருக்கணும். சரிங்களா? அதற்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த போஸ்டிங்கான குவாலிஃபிகேஷன். ஓகே, அடுத்தது இருக்கக்கூடிய போஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதவி பரிசாரகர். உதவி பரிசாரகர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரசாதம் ரெடி பண்ணக்கூடிய ஒரு பணி இது. ஓகேங்களா? இதுலேயுமே உங்களுக்கு வேக்கன்சி ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் 10,000 ரூபாயிலிருந்து 31,500 ரூபாய் வரைக்கும் இருக்கும். பே மேட்ரிக்ஸ் லெவலில் 10ல் இருக்கக்கூடிய போஸ்டிங் இது. ஓகே, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கோயிலில் வழங்கப்படக்கூடிய நெய்வேத்தியம் இருக்கு இல்லையா, பிரசாதம், அது தயாரிக்கிறது முறைப்படி தயாரிக்க தெரிஞ்சக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இதில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 18 வயதுலேருந்து மேக்ஸிமம் 45 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 45. ஓகேங்களா? ஏஜ் என்னை கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/7/2022 அந்த டேட்டுக்குள்ளே இந்த 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் 45 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதற்கான அப்ளிகேஷன் www.tnhrce.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் உங்களுக்கு அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மினிமம் 10th முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரியான 2 போஸ்டிங்ஸ் இருக்குது. அதனால் யார் வேணால் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இதற்கான அப்ளிகேஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் அப்ளிகேஷன்லேயே பெயர் எந்த கோயிலுக்கு, ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கோயிலில் இந்து அறநிலையத்துறை மூலியமாக
வந்துட்டுருக்கு. அப்ளிகேஷன்ஸ் போடுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து 1 by 1 வந்துட்டுருக்கு. அதனால் இந்த அப்ளிகேஷனில் எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ரைட் சைடில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து பேஸ்ட் பண்ணிடணும். அதே மாதிரி உங்களுக்கு பெயர் எழுதிடுங்க, தந்தை பெயர், விண்ணப்பிக்கும் பதவி, எந்த போஸ்டிங்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அப்ளைடு ஃபார் வந்து என்னென்னு கொடுத்துடணும். இப்போ இருக்கக்கூடிய தற்போதைய முகவரி, அதே மாதிரி நிலையான பர்மனெண்ட் அட்ரஸும் வந்து மென்ஷன் பண்ணிடணும். உங்களுடைய மொபைல் நம்பர், இப்போது யூஸ் பண்ணிகிட்ருக்கக்கூடிய கரண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், அடுத்தது வந்து தேசிய இனம், எந்த கேட்டகரியில் வரீங்க, நேஷ்னாலிட்டி கொடுத்துருக்காங்க, சமயம். இதில் கண்டிப்பாக இந்த போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இந்து அறநிலைத்துறை மூலியமாக எடுக்கக்கூடிய எந்த போஸ்டிங்ஸாக இருந்தாலும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதில் கொடுத்துருக்க கண்டிஷன் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷனே வந்து இந்து சமயத்தை சார்ந்தக்கூடிய ஹிந்து கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் கண்டிஷனே இருக்கும். இந்த போஸ்டிங்ஸ்க்கும் அந்த கண்டிஷன் வந்து அப்ளிகபிள். சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பிறந்த தேதி மற்றும் வயது. ஓகேங்களா? அடுத்தது கல்வி தகுதி, எந்த போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கான ஈக்குவலண்ட்டான நீங்கள் முடிச்சிருக்கக்கூடிய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதியில் ஏதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, வேறு ஏதாவது வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணலாம். இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் ஹைஃபன் போட்டுருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு முன் அனுபவம் போடுங்க. இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் காமிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் சர்டிஃபிகேட், அதாவது நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி. நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட், கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக 10th முடிச்சிருந்தீங்கன்னா டிசி வாங்கியிருப்பீங்க, அதை கொடுக்கலாம். 12th முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட கொடுக்கலாம். டிகிரி முடிக்கிறதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு கோர்ஸ்கம் கான்டாக்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டீட்டெயில் கூட நீங்கள் அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கூட கொடுக்கலாம். கேரக்டர் சர்டிஃபிகேட் நீங்கள் கெசட்டட் ஆஃபீஸரில் கூட வாங்கி கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. அது வாங்கியிருந்தீங்கன்னா யார் சைன் பண்ணியிருக்காங்க, இந்த சைனிங் அத்தாரிட்டி அவர் அவங்களுடைய முகவரி, அவங்களுடைய தகுதி, என்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படின்றத அதை மென்ஷன் பண்ணிக்கணும். பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் இதன்மை, ஏதாவது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து இந்த இது போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் எலிஜிபிள்ன்ற மாதிரி வேறு ஏதாவது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் நம்பர் 14 மென்ஷன் பண்ணலாம். இதில் முக்கியமாக நீங்கள் வந்து கீழே வந்து சைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு முக்கியமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜுக்கான வயது சான்றிதழ் நகல் வைக்கணும், ஆதார் அட்டை வந்து ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும், அதே மாதிரி கல்வி தகுதிக்கான சான்றிதழ் வைக்கணும்.